வணக்கம். இன்னைக்கு கஷாயம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 வெத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. மூணு கற்பூரவள்ளி, வெள்ளை துளசி 10, கருந்துளசி 10, வேப்பிலங்கொழுந்து, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நசுக்குனது, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நசுக்கி அதையும் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஓமம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு கருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு ஸ்பூனில் கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம வச்சிருக்க தண்ணி பாதி அளவு சுன்ற அளவுக்கு கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறமேட்டா ஒரு தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சிருங்க. அதுக்கப்புறமேட்டா எடுத்து வடிகட்டி நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதுவே குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இது கூட பனங்கள் கண்டு இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து கொடுக்கலாம். மழை காலத்துல வர சளி இரும்பல் பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஹோம் ரெமெடியா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க.